ஓம் சக்தி. உயிருக்கு போராடியவரை உயிர்ப்பித்த அன்னையின் கலச தீர்த்த மகிமையை இந்த காணொளியில் பார்ப்போமா சக்திகளே. இக்கலசத்தில் உள்ள நீரை சாதாரண தண்ணீராக நினைத்துவிடக் கூடாது. அது சாதாரணமான தலைவலி, காய்ச்சல் என்பவற்றிற்கு பயன்படுத்த தேவையில்லை. நம் முயற்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும் போது அந்த தீர்த்தத்தில் ஓர் அரை தேக்கரண்டி அளவு நீரை உட்கொண்டால் அதன் பயனை உடனே அறியலாம். கோவை புளியம்பட்டியில் உள்ள டாக்டர் ஒருவர் இத்தீர்த்தத்தின் அருமை பெருமைகளை நன்கு அறிந்தவர் ஆவார். தம் மருத்துவமனையில் மருத்துவம் செய்யப்பெற்று கைவிடப்பட்ட நிலையில் வீட்டிற்கு அனுப்பப்படும் ஒரு நோயாளிக்கு இறுதி காலத்தில் கங்கை தண்ணீரை வாயில் ஊற்றுகின்ற பழக்கம் உண்டாகலின் கங்கை நீரை ஊற்ற விரும்பினார். கங்கை தண்ணீர் கிடைக்காமையின் டாக்டர் அன்னையின் தீவிர பக்தராதலின் கலச தீர்த்தத்தில் ஒரு தேக்கரண்டி அளவு தந்து வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். எக்காரணத்தை கொண்டும் சில மணி நேரங்களுக்கு மேல் பிழைத்திருப்பது கடினம் என்று முடிவு செய்யப்பட்ட நோயாளி எழுந்து கொண்டார். நாளாவட்டத்தில் பூரண குணம் பெற்றுவிட்டார். இந்த கலச தீர்த்தத்தின் அவசியத்தை புரிந்துணர்ந்து வாழ்வில் இன்னல்கள் நீங்கி அன்னையின் காப்பு பெறுவோமாக. ஓம் சக்தி. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.